Hi, good evening. First of all, thanks a lot for coming here and for all your best wishes. So this film has been a very special journey for me. First of all, I would like to thank our very talented director, Mr. Narasimha Rao, for choosing me for this beautiful, wonderful film. This is a film with a difference. I guess you got a glimpse of what I mean, and once it releases, you'll come to know why this has been so special for us. And all my co-stars, they have been extremely supportive. I'm sorry I'm speaking in English and not in Tamil. Next year, I'll be speaking in Tamil to all of you. Okay, and Akash, this is a debut movie for him, but he has been a fantastic co-star. And if you watch the film, it doesn't seem anywhere that he's a newcomer. He, like all of us, has given our heart and soul to the movie, and I really hope that you're going to like it and bless us for the success of this film. Thank you. As we all know, it's a great journey for all of us. And first of all, I would like to thank you all for coming. And a great thank you for all being a part of Sharaba and making my first debut become so special with all of your help. And it was a great journey and great honor to work with such veteran actors. And our director, Mr. Narasimha Ji, he has helped me in this long journey, but a very, very experienceful as well journey. And as I said, at many parts, also Panavanan sir also said that it was hard for me to do the language sometimes, like with Tamil and Telugu. But I can tell you that having great actors like Jayapada Madam, Ponavanan sir, Napoleon sir, Nazar sir, M.S. Bhaskar ji, and many more character artists, and my co-star as well, they all helped me so much overcoming my fear of learning a new language, as well as saying dialogues. And director sir helped me so much to make my whole passage so easy. And as from the trailer, I'm pretty sure you guys got a glimpse of what the yagam for good and God means. As it would be like, it's a power of God as well as it is the good of humans that connected God and the humans together. So you guys enjoyed with your families and friends, definitely. எல்லாருக்கும் வணக்கம். பிரஸ்காரனுக்கெல்லாம் வணக்கம் சார். நான் முதன் முதலாக பேசிகிட்டு இருக்கேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. முதல்ல இத்தனை பேர் இவ்வளோ பெரிய சீனியர்ஸ், ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக டைரக்ட் பண்ணும்போதே இவ்வளோ பெரிய சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ணுறது வந்து யாருக்கும் கிடைக்காது. பட் ஐ காட் ஏ வெரி குட் சான்ஸ். சச் எ சீனியர்ஸ், நெப்போலியன் சார், நாசர் சார், புன்னன் சார், ஜெயபிரதா மேடம், இவங்க இத்தனை பெரிய ஆர்டிஸ்ட்டு வச்சு படம் எடுக்கும்போது ரொம்ப பயமாக இருக்கும்னு நினச்சேன். பட் த கிவன் ஏ வெரி வெரி பிக் சப்போர்ட் டு மீ. உங்களுக்கெல்லாம் அவங்களெல்லாம் நல்ல ஆர்டிஸ்டாக தெரியும், பட் எனக்கு அவங்களெல்லாம் எவ்வளோ நல்லவரோ, எவ்வளோ நல்ல மனுஷன் மாதிரி, நல்ல மனுஷங்க அவங்க. அதனால தான் அவ்வளோ சீனியர் ஆனாலும் எனக்கு எக்ஸ்ட்ராடினரி சப்போர்ட் கொடுத்து இந்த இந்த யாகம் நல்லபடியாக முடிக்கிறதுக்கு அவங்களோட சப்போர்ட் நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அப்புறம் இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணால் எல்லா டெக்னீஷியன்ஸ், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் நினச்சேன் இட்ஸ் எ டெக்னிக்கல் படம் சார். இது சோஷியோ ஃபாண்டசி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஜான்ரில் வருது. அப்புறம் இந்த படத்தில் சிஜி, ஒரு 64 மினிட்ஸ் சிஜி இருக்கு. நான் எங்கள் டைரக்டருக்கு சொன்னால் 64 மினிட்ஸ் இது இருக்கு. யோ, சங்கர் சார் அசிஸ்டன்ட் அண்ணாவே நிறைய பட்ஜெட் சொல்வாரியா, நீங்களும் அப்படியே நிறைய பட்ஜெட், என் பேர் கிடைக்காதுன்னு சொன்னார் சார். சார் பட் இது சிஜிக்காக பண்ணல, பட் எங்கே தேவையோ, எங்கே கதை எவ்வளோ டிமேண்ட் பண்ணுதோ அந்த சிஜி தான் ஒர்க் பண்ணேன். இங்கே எனக்கு வந்து ஏக்சல் மீடியான்னு சொல்லி ஒரு ஏக்சல் மீடியா கம்பெனி எனக்கு ரொம்ப சப்போர்ட் இருந்தது. ஹிமகுமார் சார் இங்கே வந்தாரோ, ரொம்ப நன்றி ஹிமகுமார் சார். இவ்வளே கிளைமேக்ஸ் எல்லாம் அவங்களும் பண்ணிட்டார். நரசிம்மசாமி கேட்ட போய் இதெல்லாமே ரொம்ப நல்லா வந்துச்சு. அதே மாதிரி ஃபயர் பிளே கம்பெனி, ஒரு 4-5 கம்பெனி வச்சுட்டு நாங்கள் ஒர்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி 2.5 வருஷம் எனக்கு டைம் கொடுத்துட்டு, ஒரு ப்ரொடியூசர் இவ்வளோ இவ்வளோ 2.5 இயர்ஸ் டைம் கொடுத்துட்டு, மெயின் என்னென்னா ஒரு ஒரு எந்த ப்ரொடியூசரான அவரோட பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது, ஐயோ என் பையன் கேட்டுனா 2 சாங் போடு, இந்த ஃபைட்டில் அது பாடு இது பண்ணுன்னு சொல்லி ஏதோ ஏதோ பண்ணுவார். பட்
மை ப்ரொடியூசர் வாட் யூ டோல் டு மீ தட்ஸ் அந்த ஸ்டோரி எடுத்த போதும்னு சொன்னார். பட் எனக்கு எந்த டைரக்டருக்கும் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காதுன்னு நான் 100% சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ பட்ஜெட், இவ்வளோ டைம், இவ்வளோ எக்ஸ்ட்ராடினரி டைம் கொடுத்துட்டு, எக்ஸ்ட்ராடினரி பட்ஜெட் கொடுத்துட்டு, இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், இவ்வளோ பெரிய டெக்னீஷியன்ஸு, கோட்டீசர், அவர் பண்ண 4-4.75 படங்கள், அது கேட்டாலே நம்மளுக்கு இதாக இருக்குது. பட் நான் சார் நான் அவருக்கு சார் இந்த மாதிரி வேணும்னு சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. பட் கோட்டி சார் எவ்வளோ ஹெல்ப் பண்ணாருன்னா, ஒரு வருஷம் நரசிம்மா உங்களுக்கு இப்போ ஓகேவா, நரசிம்மா இப்போ அனுப்புகிறேன் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லுங்கள், இல்லை நான் மாற்றுறான்னு சொல்லு. சார் மாற்ற வேண்டாம், பட் இதில் இப்படி இருக்குதான்னு சொன்னால் அவர் எத்தனை எப்படி வேணுமோ அப்படி பண்ணி கொடுத்தாரு. ஹி கிவன் ஏ எக்ஸ்ட்ராடினரி சாங்ஸ். பட் நான் அவர் சாங்ஸ்க்காக அவர்கிட்ட நான் அப்ரோச் பண்ணல. ஐ வாண்ட் கோட்டி சார் நினச்சி எனக்கு ரொம்ப ரீரெக்கார்டிங்காக தான் நான் அவரனை அப்ரோச் பண்ணேன். பட் ஹி கிவன் எக்ஸ்ட்ராடினரி சாங்ஸ், ரீரெக்கார்டிங் சொல்ல தேவையில்லை. அப்புறம் லக்ஷ்மி நாராயண் சார், நான் வேணுமனே ஃபஸ்ட்டு கதை சொல்லும் போதுலேருந்தே அன்னியன் படத்தில் இருந்து தான் சார்கிட்ட நான் பக்கத்தில் இருந்து அவர் எப்படி இன்ட்ரெஸ்டாக வேலையை கொடுப்பாரோ நான் பார்த்தேன். அப்பத்தில் நின்று நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன். நான் ஒர்க் பண்ணால் சார் கூட தான் ஒர்க் பண்ணுவேன். ஸோ நான் நினச்ச மாதிரியே சார் என் படத்துக்கு ரொம்ப ஒரு டீட்டெயில்டாக ஒரு சவுண்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எடிட்டிங் சண்டி சார் பாகுபலிக்கு ஒர்க் பண்ணவரோ, அதே மாதிரி நம்ம எஸ் எல்லாரும் நாசர் சார்னா அவரும் கமிலா மேடம் காரும் எனக்கு ஷி கிவன் ஏ கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி டு மீ. சார் நான் எனக்கு வந்து ஒரு குரு மாதிரி, ஆல் செட்டிலும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்தாரு. அதே மாதிரி என் டெக்னீஷியன் ரமணா சால்வா, ஹீ இஸ் த பெஸ்ட் பார்ட் ஃபார் மீ. ஹீ இஸ் எ கேமராமேன், கேமராமேனோட ஐ வில் கால் ஹிம் ஆஸ் எ ருஷி. லைக் தட் நான் கேமராமேன் அண்ட் டைரக்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால் எந்த மாதிரி படம் வருமோ என்று சொல்கிறதுக்கு இந்த படம் சொல்லலாம். ஸோ தட் மச் ஆஃப் சப்போர்ட் ஹி கிவன் டு மீ. அண்ட் இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்துட்டு நாங்கள் நல் சின்சராக ஒர்க் பண்ணிட்டோம். அது எப்படி அப்படி வந்துச்சு, சூப்பராக வந்துச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது எப்படி வந்துச்சோ ஆடியன்ஸு இது சொல்லுவார். பட் ஐ என்ஜாய்டு திஸ் ஒர்க் அண்டு சின்சியர் ஒர்க் பண்ண இந்த யாகம் நல்லபடியாக பண்ணுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நான் பேர் போகிற நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி எனக்கு சென்னையில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கார், விமல்ஜி சாரும் மூர்த்தி சாரும் வெங்கடேஷ், இந்த மாதிரி நிறைய பேர் ஏதாவது எந்த அவங்களை எவ்வளோ டென்ஷனில் இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணேன், சார் இப்படி என்ன பண்ணலாம் சார் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னால் அவள் எவ்வளோ ஒர்க்கில் இருந்தாலும் எனக்கு ஹெல்ப் பண்ணார் மூர்த்தி சாரும் விமல் சாரும். அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சார். இந்த மாதிரி எனக்கு கேட்டால் ஹெல்ப் பண்ணுறது வரே, பட் எனக்கு கேட்காமே கூட ஹெல்ப் பண்ணிட்டாரோ. நான் பாலசேகரன் சார் கூட ஃபஸ்ட் நான் இப்போ இந்த அளவுக்கு தமிழ் ஃபீல்டு வாய்ப்பு வரதுக்கு வாய்ப்பு கொடுத்ததே பாலசேகரன் சார். சார் கூட நான் காதல் சுகுமார் படத்தில் ஒர்க் பண்ணேன், அப்போ தான் எனக்கு தமிழ் மேலே ஒரு நல்ல பாஷம் வந்திருக்கு. சார் தமிழில் டைலாக் சொன்னால் அது தெலுங்கில் நான் இப்படி வந்தால் இப்படி இப்படின்னு சொல்லி சார் தமிழில் சூப்பர் டைலாக் எழுதுவார். பட் இந்த படத்துக்கு நான் அவர்கிட்ட டைலாக் ரைட்டராக நான் நினச்சேன், பட் அது நான் வாங்க முடியல சார் கூட. இந்த படத்துக்கு டைலாக் வந்து ஜெயமோகன் சார் எழுதியிருக்காரு, ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. ஸோ வெரி குட் டெக்னீஷியன் வித் பிக் டெக்னீஷியன்ஸ், பிக் ஆர்டிஸ்ட் அண்டு வெரி டெக்னிக்கலாக பர்ஃபெக்ட் மூவி எடுத்துட்டோம். ஸோ இந்த படம் அக்டோபரில் ரிலீஸ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிட்டுருக்கோம். ஃபஸ்ட் காப்பி அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கில் வருது. ஸோ ஐ நீட் ஆல் யுவர் பிளெஸ்ஸிங்ஸ். Thank you very much. பைரசியை ஒழிக்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயமோ அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னும் டவுட் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுறது. வேறு வழியில் சொல்லி தான் ஆகணும்.